சார் பேர்ட்ஸில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா பிஜேனால நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது லங்கில் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எதனால் வருது அண்ட் இது வராமல் தடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? பிஜின்ஸ்னால வர்றது வந்து ஆர் எனி பேர்ட்ஸ் வளர்க்குற போது நிறையா சுற்றி இருக்கும்போது அதனுடைய அது மேலே இருக்க அழுக்குகள் அதெல்லாம் வந்து சர்டன் லங் டிசீஸ் ப்ரொடியூஸ் பண்ணலாம். பிஜின் ஃபேரஸ் டிசீஸ் ஆர் சம்திங் அண்ட் சம் இட்ஸ் அ கைண்ட் ஆஃப் இன்டர்ஸ்டிஷியல் லங் டிசீஸ் சொல்லுவாங்க. இன்டர்ஸ்டிஷியல் லங் டிசீஸ் தான் இப்போ நுரையீரலில் ஃபஸ்ட்டு மெயின் ட்ரக்கியா பிராங்கஸ் அண்ட் பிரான்ச் மாதிரி இப்படி போகுது இல்லை, நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த படம். அண்ட் அதுக்கு நடுவில் பிளட் வெசல்ஸ் இருக்கும். இப்போ தள்ளி போகும்போது குட்டியாக இருக்கும். அந்த தள்ளி இருக்க இடத்துல தான் ரத்த குழாயிலேருந்து ஆக்சிஜன் மூச்சு விடுற குழாய்க்கு போயிட்டு, மூச்சு குழாயிலேருந்து கார்பன் டை ஆக்சைடு ரத்த குழாய்க்கு போயிட்டு மிக்ஸ் ஆகிட்டு, ஸோ ஆக்சிஜன் வெளியே உள்ளே போயிட்டு கார்பன் டை ஆக்சைடு வருது. அது நீங்கள் ஸ்கூல்லேயே சயின்ஸில் படிச்சிருப்பீங்க. ஸோ ஐ ஜஸ்ட் கிவ் அ ரிஃப்ரெஷ்மெண்ட் ஃபார் தட். ஆக்சிஜன் கார்பன் டை ஆக்சைடு எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறது டிஷ்யூக்கு நடுவில் பிளட் வெசலுக்கும் மூச்சு விடுற குழாய்க்கும் நடுவில் இருக்க ஸ்ட்ரக்சருக்கு பாருங்க, அதான் இன்டர்ஸ்டிஷியல் சொல்லுவாங்க. அந்த இடத்துல வர டிசீஸ் பேர் தான் இன்டர்ஸ்டிஷியல் லங் டிசீஸ். ஸோ அந்த இன்டர்ஸ்டிஷியல் லங் டிசீஸ் தேர் ஆர் ஸோ ஹண்ட்ரட்ஸ். அதில் வந்து ஒன் ஆஃப் தெம் இஸ் பிகாஸ் ஆஃப் பிஜின்ஸ் ஆர் பேர்ட்ஸ் வளர்க்கும் போது. வீட்டில் வளர்க்குற பெட்ஸோட மோர் லைக் பிஜின்ஸ் ஆர் பேர்ட்ஸ் அதுவும் நிறையா இருக்கணும். சும்மா வெளியே ஒரு பிஜின் இருக்குது, நம்ம பாத்ரூம் வெளியில் அந்த எக்ஸாஸ்ட் பக்கத்தில் இருக்க பிஜினால் அதுக்கு நம்ம ஃபீட் பண்ணி க்ளீன் பண்ணும்போது அதோடைய அழுக்கு எல்லாம் க்ளீன் பண்ணும்போது அப்போ வர்றது தான் அது யூஸ்வலாக வரும். நிறையா இருந்து அது வளர்க்கும் போது தான். ஸோ அது தட்ஸ் அ ரேர் டிசீஸ், பட் இட் இஸ் அ டிசீஸ். ஐ ஹவ் சீன் அ ஃபியூ.